இப்ப அந்த இடமே ஒரே கொணக்காடு மாதிரி இருக்கு. அந்த குழந்தை மட்டும் அனாதையா அழுதுட்டு இருக்கு. இந்த சவுண்டை கேட்டோட நம்ம ஹீரோ அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு அரண்மனைக்கே நடந்து போயிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ வேற யாரும் இல்ல, அந்த அரண்மனையுடைய பெரிய படை தளபதி தான். இப்ப நம்ம ஹீரோவும் அந்த ராஜா கிட்ட போய் நியாயம் கேட்கிறாங்க. ஆனா அந்த ராஜா இந்த குழந்தைக்கு வைரஸ் ஏதாவது பரவி இருக்கு, அதனால இந்த குழந்தைய சிறையில போடணும், இல்லாட்டி இங்கே கொண்டுணும் அப்படிங்கிறாங்க. இந்த குழந்தைகளை யாரும் சொல்லி அரண்மனையில உள்ளவர் வந்து நீ எப்படி ராஜா Stations. Enemy target spotted. Nice shot! Good job! Target hit! Destroyed an enemy ship!